ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பைப்புலேருந்து தண்ணி வர மாதிரி வருது. பைக்கில் வந்து கீழே வந்து இன்ஜின் கீழே ட்ரெயின் போல்டு ஒன்று வரும். அந்த போல்டு கழட்டிட்டுனா இன்ஜினில் இருக்கிற ஆயில் தான் வந்து நம்ம ட்ரெயின் பண்ண முடியும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வருது. போல்டு கழட்டினா ஆயிலுக்கு பதிலாக தண்ணி தான் வருது. நீங்களே பாருங்கள். தண்ணி இல்லாத டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போடுது. மழை காலத்தில் தண்ணி நிறைய பேர் இன்ஜினில் வந்து போயிருக்கு. தண்ணி அதிகமாகிறதுல வந்து வண்டி வந்து தள்ளின்னு போகாமல் வண்டி ஓட்டுன்னு போகிறதுனால சைலன்ஸ் வழியாக இட்டு வழியாக அப்படி கார்பரேட்டர் இன்ஜின்னு எல்லாம் போயிடும். இன்ஜின் உள்ளே போயிருங்க, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அந்த ட்ரெயிலில் இருக்கிற ஆயில் வந்து பழைய ஆயில், வேறு வண்டி ஆயில். இந்த வண்டியை வந்து ஆயில் இறக்கணும். அந்த கீழே போல்டு கழட்டினா ஆயில் பதிலாக இந்த மாதிரி தண்ணி தான் வருது. ஆயிலில் வந்து தண்ணி மிக்ஸ் ஆகி கலர் மாதிரி ஆல்ட்ரிக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு திக்காக இருக்கும். தண்ணி தான் ஃபஸ்ட்டு வெளியே